ஹாய் கைஸ், வெல்கம் பேக் டு கேஹெச் கேமிங் சேனல். இனி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான ஒரு அசத்தலான ஒரு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு இது பண்ணுங்க கைஸ், கமெண்ட் பண்ணுங்க கைஸ். அவ்வளோதான், க்ரீன் அடி தூக்கி போடு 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 போடு. குதி குதி குதி. அவ்வளோதான், போய் இது கிரீனேடு யூஸ் பக் பண்ண போகிறோம் கைஸ். அவ்வளோதான், அது இந்த டயர் மேலே தான் கைஸ் பண்ண போகிறோம். அப்படியே ஒரு கிரீனேடு பிடிச்சிக்கிட்டு அப்படியே குடு குடு குடுன்னு ஓடி வந்து ஒரு ஜம்ப்பு குத்தா போதும் கைஸ். அப்படியே வானத்து மேலே வானம்லேயே சுற்றி பார்க்கலாம். வானம், பீச்சு, கடல். அவ்வளோதான். அடா சூப்பராக பார்த்தோம்லாம் கைஸ். ஐயோ, இது தப்பு பண்ணிட்டேனே. எங்கே டயர் மேலே நிற்கிறேண்ணா. சூப்பர் மவுண்டெயின், சூப்பர். சுற்றி முற்றி எல்லாமே பார்க்கலாம் கைஸ். பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதான். அடாடா எவ்வளோ சூப்பராகுது. இந்த மாதிரி என்னாலையும் பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். இப்போ ஒரு க்ரீனை 2-3 க்ரீனை தூக்கி போட்டுடலாம். டமால் டமால். இப்போ மறுபடியும் குதிக்கலாம். அடா சூப்பர் சூப்பர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆள் கொடுங்க கைஸ். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் இன்ஸ்டா நோட்டிஃபிகேஷனாக வரும். பபா.